ஆட்டுக்குடல் குழம்புக்கு ஆட்டுக்குடல்ல நிறைய தண்ணி விட்டு 3 முறை கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வெதுவெதுப்பான தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. திரும்பவும் பச்சை தண்ணியில் 5வது முறை கழுவி குக்கரில் போட்டுக்கோங்க. அது கூட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு தட்டியது, மஞ்சத்தூள், வத்தப்பொடி, மல்லி இலை, புதினா, உப்பும் போட்டு குடல் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி கலந்து விட்டு 3 விசில் வச்சுருங்க. மசாலா வறுக்க ஆயிலில் 10 வத்தல் போட்டு வறுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் வெங்காயம், மல்லி, தேங்காய் பாதி வறுபட்ட பிறகு மிளகு, சீரகம், சோம்பு நல்லா வறுபட்டு மணம் வந்த பிறகு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் வதங்கிய பிறகு வத்தலையும் போட்டு ஆற வச்சு நைஸாக அரைச்சிடுங்க. குழம்பு தாளிக்கு எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி எல்லாம் பொரிஞ்ச பிறகு வெங்காயம் வதங்கிய பிறகு மல்லி இலை, புதினாவும் போட்டு மணம் வந்த பிறகு ஆட்டுக்குடலில் கொட்டிட்டு அரைச்ச மசாலாவும் ஊற்றி ஜார கழுவி தண்ணியும் ஊற்றி கலந்து விட்டு திரும்பவும் 2 விசில் வச்சு இறக்கிக்கோங்க. அவ்வளவே தாங்க, நமக்கு மணக்க ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்க்யூ.